ஹலோ காய்ஸ், வெல்கம் டு Heartless வேர்ல்டு. இப்போ தான் நம்ம சேனலை வந்து பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க அந்த பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க காய்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஆல்ரெடி இந்த 6 பார்ட்டிஷன்ஸ் வந்து நான் வேறு ஒரு வீடியோவில் வந்து உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இது வந்து நம்மக்கிட்ட இருந்த பழைய பார்ட்டிஷனு. இப்போ வந்து அடிஷ்னலாக நான் வந்து ஒரு செட்டப் வந்து அதுக்கு மேலேயே போட்டிருக்கேன். இப்போ ஒரு 3 பார்ட்டிஷன் வந்து நான் பண்ணியிருக்கேன். அது எதுக்காகனா, இந்த மந்த்து வந்து கொஞ்சம் அடிஷ்னலாக பேர்ட்ஸ்லாம் வந்து நம்ம வெளியே இருந்து எடுத்து போட்டோம், நம்ம அண்ணாவோட ஃபார்மில் இருந்து. ஸோ அதுக்காக வந்து பேர்டை விடணுன்றதுக்காக இந்த 3 பார்ட்டிஷனை வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்க அதே செட்டப் தான், 2x2x 1.5. ஸோ எதுக்காக நான் இந்த 2x2x 1.5 கொடுத்துருக்கேன்னா, நான் வந்து பாக்ஸ் வந்து வெளியே வைக்க மாட்டேன், பாக்ஸ் வந்து உள்ளாரவே வச்சுருவேன். ஆஃப்ரிக்கனுக்கு வந்து 2x 1.5 வைப்பாங்க. ஸோ நான் எதுக்காக அந்த 2x2x 1.5 வச்சது ரீசன் வந்து இது தான். நான் பாக்ஸ் வந்து உள்ளார வச்சுருவேன். இந்த கேஜ் எல்லாமே வந்து நானாக செட் பண்ணது தான். நான் வந்து ஆளை வச்சு நானாக ரெடி பண்ண மாட்டேன். நானே தனியாக உட்காந்து ரெடி பண்ணிவிடுவேன். கேஜு டபுள் டோர் போட்டு வச்சுருப்பேன். உள்ளார வச்சுருக்க அந்த பர்ஸ்லாம் பார்த்தா தெரியும், மரக்கட்டை, ரொம்ப தடிமனான கட்டை தான் வைப்பேன். பேர்டோட கொஞ்சம் நல்லா பெரிய சைஸில் கட்டை தான் வந்து வைப்பேன். இந்த நார்மலாக இந்த குச்சி இந்த மாதிரிலாம் வைக்க மாட்டேன். எதுக்காகனா, பேர்டு வந்து நல்லா மேலே உட்காரணும், அதோட அந்த நெயில்லாம் வந்து அதை பிடிச்சி நல்லா உட்கார அளவுக்கு வந்து அந்த க்ரிப்னஸ் இருக்கணும். ஸோ அதுக்காக தான் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா அப்படி தான் வச்சுருப்பேன். பெரிய பெரிய கட்டைங்க தான் வச்சுருப்பேன். ஸோ அது மாதிரி கட்டைங்களை வைக்கும் போது அவங்களுக்கு உட்காரத்துக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் பேர்டுக்குமே. ஸோ இதில் நான் 2 கேஜில் வந்து பேர்டு வந்து போட்டுட்டேன். ஒன்றுத்தில் பேர்டு போடணும் இருக்குது, அதை எடுத்து வந்து அதில் விடணும். இதில் பார்த்தா தெரியுதுங்களா, அல்பினோ பீச் வந்து ஃபீமேல். இது 3 வாங்கிட்டு வந்தேன் நான் மொத்தம். ஸோ 2 வந்து பேர் போட்டுட்டேன், வித் டிஎன்ஏவோட தான் நான் வாங்கிட்டு வந்தேன். அண்டு இது 1 மட்டும் ஃபீமேலு. இதுக்கு வந்து மேல் வந்து தனியாக போடணும். ஸோ அதுக்கேற்ற மேல் வந்து சரியாக கிடைக்கல. நான் வந்து அல்பினோவே வந்து போடணும் அப்படின்றதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு நல்ல மேல் வந்து கிடச்சா போட்டுருவேன். ஆல்ரெடி வந்து இன்னொரு மேல் ஒரு பேர் வந்து அல்பினோ தான், அல்பினோ பீச்சில் தான் 2மே மேல் ஃபீமேலு நான் போட்டு வச்சுருக்கேன். ஆல்ரெடி நம்மக்கிட்ட ஒரு ப்ரீடிங் பேருமே இருக்குது, ப்ரீடிங்குமே நல்லா ஆகிட்டு இருக்குது. ஸோ அதனால தான் நான் என்ன பண்ணேன், இன்னொரு பேர் வந்து எடுத்து வந்து செட் பண்ணியிருக்கேன். இதுதான் மார்னிங் வந்து அவங்களுக்கு வச்ச ஃபுட்டு. இன்றைக்கி வந்து அவங்களுக்கு கொண்டக்கடலை கொடுத்தேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா க்ரீமினோ. இவங்க வந்து செமி அடல்ட்டு, ஒரு 3 மந்த் இருப்பாங்க. க்ளோஸ்டு ரிங்கு. நம்ம வாங்குகிற போர்டு எல்லாமே அப்படி தான் இருக்கும், க்ளோஸ்டு ரிங்கு தான். க்ரீமினோ 2மே மேல் ஃபீமேலு. ஸோ மேலே இருக்கவங்க வந்து மேலு, கீழே இருக்கவங்க வந்து ஃபீமேலு. ஐடென்டிஃபை பண்ணி தான் வந்து நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். இவங்கள வந்து பேரிங் செட்டுக்காக தான் போட்டிருக்கோம். இன்னும் வந்து பேர் செட் ஆகலை. அவங்க அந்த பேட்ச் பார்த்திங்களா, பழைய மரக்கட்டை. ஸோ இந்த மாதிரி கட்டைகளை வந்து அவங்களுக்கு வைக்கும்பொழுது பேர்டு வந்து நல்லா க்ரிப்னஸாக வந்து உட்காருவாங்க. ஸோ உட்காரும்போது நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும். அடுத்ததாக பார்த்தா தெரியும், இவங்க வந்து நம்மளோட கோக்கட்டால் பேர். ஒரே ஒரு பேர் மட்டும் வந்து இதில் நாங்கள் போட்டு வச்சுருக்கேன். ஸோ வேறு இடம் இல்லைன்றதுனால மேல் ஃபீமேல் இவங்க 2 பேருமே பார்த்தாலே வந்து நல்லா தெரியும். இவன் அண்ட் தென் அவன் உள்ளார இருக்கவன் வந்து பார்த்திங்கன்னா மேலு. அந்த பக்கம் உள்ளார இருக்கு பாருங்கள், அந்த இதில் மெஷ்ஷில் நின்றுட்டு இருக்குது, அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபீமேலு. இவங்க வந்து ஒரு 7 to 8 மந்த் வந்து இவங்களுக்கு இருக்கும். இவங்களை வந்து நாம் பேர் செட்டப்புக்காக நான் போட்டு வச்சுருக்கேன். பாக்ஸுமே வந்து கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து இது பஜ்ஜீஸு, நார்மல் பஜ்ஜீஸு. நான் சும்மா விட்டு வச்சுருந்தேன் அதில். ஸோ அவங்க மிதித்தாங்க, சரி பாட்டு வச்சேன். பார்த்திங்கன்னா ஹேட்ச் ஆகியிருக்காங்க. சரியாக வீடியோவில் வந்து தெரியல. ஸோ அவங்களுமே வந்து ஹேட்ச் ஆகியிருக்காங்க. ஸோ இந்த கிளச்சை அவங்க எடுத்துகிட்ட பிறகு அவங்கள அங்கேருந்து மூவ் பண்ணிவிடுவேன். நான் பேர்டோட வந்து இடம் இல்லை. இவங்க எல்லாருமே வந்து செமி அடல்ட்டு, எல்லாருமே 3 மந்த் ஆகிட்டு இவங்க வாங்கி. இதில் மொத்தம் ஒரு 6 இருக்கும்.
4 மேலு 2 ஃபீமேலு கெஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இன்னும் கொஞ்சம் நாள் ஆன பிறகு தான் வந்து அவங்கள தெரியும், கரெக்டாக வந்து ஐடென்டிஃபை பண்ணிவிடுவேன். இவங்கள நான் எதுக்காக குரூப்பில் போட்டு வச்சுருக்கேன்னா அவங்களே பேர் ஆகிப்பாங்கன்ட்டு. அடுத்தது நம்மக்கிட்ட இருக்க ஒரு ப்ரீடிங் பேரு அக்வா க்ரீனு மாவு பீச்சு. மாவு வந்து மேலு, ஃபீமேல் வந்து உள்ளார இருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு இதில் வந்து ஒரு லூட்டினோ பீச் ஒரு பேர் இருக்காங்க. அவங்க வந்து உள்ளார இருக்காங்க, வெளியே வரலை. ஸோ வெயில் கொஞ்சம் சன்லைட் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு இதுக்குள்ளே வந்து ஒரு லூட்டினோ பெய்டு மேலே இருக்குது, தெரியுதுங்களா உங்களுக்கு? பார்க்கும்போதே தெரியும். ஸோ இதுவுமே வந்து ஒரு நல்ல பேரு. இவங்க எல்லாருமே வந்து நம்ம இந்த 3 பேருமே வந்து ஒருத்தவங்க கிட்ட இருந்து எடுத்தது தான் நம்ம அண்ணா. மேலே இருக்க அந்த அல்பினோ பீச்சு, அந்த க்ரீமினோ, இது எல்லாமே அந்த அண்ணா கிட்ட இருந்து தான் எடுத்தது எல்லாமே. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட செட்டப்பு. நான் வந்து போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் தென் அதுக்கு பக்கத்துலேயும் இதே மாதிரி செட்டப் வந்து போடணும். ஸோ இன்னும் கொஞ்சம் பேர்ட்ஸ் வந்து வாங்கி விடணும். அதுக்காக தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன், ஷெட்டெல்லாம் போட்டு. ஸோ இதே மாதிரி இன்னும் ஒரு 9 பார்ட்டிஷன் வந்து போட்டுட்டேன்னா அதிலே வந்து பேர்டு விடணும். ஃபுல்லாகவே பேர்ட்ஸ் வந்து இப்போ நம்மக்கிட்ட கொஞ்சம் இருக்குது. அவங்க எல்லாருமே ஒரு ஃப்ரீ ஃப்ளையிங் கேஜில் வந்து விட்டுருக்கேன். ஸோ அவங்க எல்லாருமே வந்து கொஞ்சம் கேஜ் ரெடி பண்ணிவிட்டு தான் பேர் செலெக்ஷன் பண்ணி போடணும். அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் மந்தில் தான் அதுக்கான ஒர்க்கை வந்து பார்க்கணும். ஓகே கைஸ், தேங்க்யூ.